ஓம் சாய்ராம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இளையலம் சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பூண்டு கூட சில சிறப்பான விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். பூண்டு நம்ம வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு உணவுப் பொருளாகவும் மருத்துவ பொருளாகவும் விளங்கி வருது. அந்த பூண்டு எப்படியெல்லாம் நம்மளுக்கு உதவுது, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த விதத்தில் நம்மளுக்கு உதவுதுங்கிறதா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இயற்கை மருத்துவத்தில் முக்கியமாக இடம் பிடிச்சிருக்கிறது பூண்டு தான். நச்சை நீக்கிற பண்பு இந்த பூண்டுக்கு இருக்குது. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பல் பூண்டை நம்ம சாப்பிட்றதுனால வாயு தொல்லையிலிருந்து நீங்கலாம். ஜலதோஷம், கடுமையான சளி மற்றும் இருமலால அவதிப்படுறவங்களும் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பல் பச்சை பூண்டை நல்லா மென்று சாப்பிட்டா உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தண்ணியில இருந்தா கால் மற்றும் பாதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பூஞ்சை தொற்று மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க தேங்குறதுக்கு முன்னாடி காலை நல்லா சுடுநீரில் கழுவிட்டு அந்த பூஞ்சை தொற்று இருக்கிற இடத்துல இந்த பூண்டோட சாறை எடுத்து நம்ம தடவிட்டு வர்றதுனாலையும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பூண்டு சாப்பிட்றதுனால நம்ம ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு நல்ல ஆழ்ந்த உறக்கமும் கிடைக்கும். பூண்டுக்கு கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால உடல் பருமன் இருக்கிறவங்க, இதய நோய் பிரச்சனை உள்ளவங்க தினசரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பூண்டை சாப்பிட்டா மிகவும் நல்லது. பூண்டில் இருக்கிற சில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் புற்றுநோயை தடுக்கக்கூடிய பண்புள்ளவை மருத்துவ ஆராய்ச்சியில உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. பூண்டை முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. அதுல இருக்கிற காரத்தன்மை அல்சர் மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பச்சை பூண்டை நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பாலை குடிக்கிறது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாம மூளைக்கும் பூண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மூளை சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் நம்ம பூண்டை யூஸ் பண்ணலாம். மூளைக்கு ரத்த ஓட்டம் குறையாத மாதிரி இருக்கும்போது பூண்டை சாப்பிட்றதுனால மூளை தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது. மூளைக்கு அதிக அளவுல வேலை கொடுக்கறவங்க, இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இந்த பூண்டை அதிகமா சாப்பிடலாம். இந்த பூண்டை பயன்படுத்தி மூளையை ஒழுங்குபடுத்திக்கலாம். சுயநினைவு குறைவாக இருக்கிறவங்க பூண்டை அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். அதாவது ஞாபக சக்தி குறையுதுன்னு இருக்கிறவங்க, இல்லை இந்த பெட்டில் அன்கான்சியஸ் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பூண்டு சிறந்த உணவாக இருக்கும். பூண்டை நசுக்கி அல்லது தட்டி அந்த வாசனையை நம்ம நுகர்ந்து பார்க்கும்போது அது மூக்கின் வழியாக நம்மளுக்கு அதை சுவாசிக்கும் போது அது மூளைக்கு சிறந்த பலத்தை அளிக்குன்னு ஆராய்ச்சி முடிவில் தெரிஞ்சிருக்குது. பூண்டை சாப்பிட்றதுனாலையோ அல்லது இந்த பூண்டை நுகர்றதுனாலையோ மூளைக்கு பலம் கொடுக்க முடியும். மூளைச்சாவு உள்ளவர்களுக்கும் கோமால இருக்கிறவங்களுக்கும் இந்த பூண்டை நசுக்கி அவங்க மூக்கருகளை வச்சாலே அந்த வாசம் உள்ள செல்லும் போது அவங்களுடைய மூளை நரம்புகள் எல்லாம் தூண்டப்பட்டு மூளை நரம்புகள் செயல்பட ஆரம்பிக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. சின்னதாக இருந்தாலும் அதோட பலன்கள் மிக மிக அதிகமாக இருக்குது. இன்னும் பூண்டோட மருத்துவ குறிப்புகள் பற்றி சொல்லணும்னா இன்னும் இதில் மாதிரி ஒரு 2 வீடியோ போட்டாலும் இந்த மருத்துவ குறிப்புகள் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அதில் மிகச்சிறந்த நன்மைகள் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டை இனிமேல் நம்ம தினமும் சாப்பாட்டில் ரசத்துலலாம் இருந்து எடுத்து ஒதுக்கி வைக்காம அந்த பூண்டை நம்ம சேர்த்து சாப்பிட்டு நம்ம உடம்பையும் மூளையையும் ஆரோக்கியமாக வச்சுக்குவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எழிலுடன் நலமாக வாழ வாழ்த்துக்கள்.